அதான் 10 ஓட்டு. பானு பிரியா வந்து 6 ஓட்டு, பிரியா 10 ஓட்டு. ஸோ பிரியா தான் இருங்க. கொடுத்துருங்க, ஏன்னா அது யார் கேட்டு யாருன்றது பார்க்கக்கூடாது. இது நான் தர அதுங்க கொடுத்து ரமேஷ் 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 கேண்டிடேட்ஸ் 4 பேர் இன்னும் ஒரே பேர் இருந்துச்சு. யாருக்கும் ஓட்டளிக்கவில்லை. அப்போ வெரி குட். இல்லை, இது வந்து இப்போ ஸ்கீம் வந்து இருக்கு, அது யாரும் தேவையில்லை, அது இருக்குது. அதனால தான் நான் யார் கையெழுத்துன்னு சொல்லுவேன். தியாகராஜன் சௌரியப்பன் சந்துரு யாரும் பார்க்காதீங்க, வந்து கையெழுத்து தெரியக்கூடாது. ரமேஷ் யார் கையெழுத்தும் யாருக்கும் தெரியாது. ரமேஷ் செல்லாத ஓட்டு கேண்டிடேட்ஸ் எல்லாம் கேட்டது. ரமேஷ் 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 யாரா 2 ஓட்டு போட்டுருவாங்க? யாரும் நான் கேட்கல, யாரும் சொல்ல தேவை. 2 பேருமே தெரியும். ரமேஷ் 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 ஸோ சாலிடாக வின் பண்ணது வந்து ரமேஷ் தான். ஸோ ஐ திங்க் உங்களுடைய ஓட்டு தான் நினைக்கிறேன், இல்லை உங்க கூட யாருன்னு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ரமேஷ் வந்து ஃபுல் லீடிங்கு. உங்களது ஒரு ஓட்டு, உங்க ஒரு ஓட்டு, உங்க ஒரு ஓட்டு. ஓகேவா? ஸோ கேர்ள்ஸ் லீடர், பாய்ஸ் லீடர் மட்டும். ஸோ இதுக்கப்புறம் இவங்க தான் வந்து உங்களை வழி நடத்த போகிறாங்க. எங்களுடைய எல்லா கம்யூனிகேஷன், ஏன்னா நீங்கள் செலக்ட் பண்ண ஆள் தான், நீங்கள் செலக்ட் பண்ணதில் மோஸ்ட்லி ஓட்டு வாங்கினாங்க அந்த அவங்க தான். ஸோ எந்த ஒரு அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாலும் ஒபே பண்ணணும், என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலும் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் செலக்ட் பண்ணதுனால சார், இது நான் செலக்ட் பண்ணல, நான் எடுத்துல கேண்டிடேட்ஸா. ஓகேவா? ரைட்டா? ஓகே.